நீங்கள் எங்களோட முன்னாடி நாள் விலாக் பார்த்துருப்பீங்க. சரியான மழைங்க, நைட்டு ஃபுல்லாக மழை. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்களுக்கு செம்ம பசி வந்தது. பிரேக்ஃபாஸ்ட் ஆர்டர் பண்ணிவிட்டு சுட சுட நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டை ஓப்பன் பண்ணி காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஸோ என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்க்கலாம் வாங்க. எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல், இட்லி, இந்த பிளேட்டில் வடை இருக்குது, அப்புறம் வந்து தோசை. இந்த ஹோட்டலில் என்னெல்லாம் இருக்கோ நாங்கள் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம். பாரத் வந்து கொலை பசியில் இருக்காராம், நல்லா ஒரு அமைதியாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் என்ன காட்டணுமா? ஹாய், வெல்கம் டு இன்லாஸ் கிச்சன். நாங்க இன்னைக்கு வந்து வால்பாறையில இருக்கோம். ஸோ வந்து நாங்க வந்து டென்ட் ஹவுஸ்ல தான் இருக்கோம். பயங்கரமா இருக்கு லொகேஷன். உங்களுக்கு பின்னாடி வந்து சீனரி தெரியும்னு நினைக்கிறேன். இதான் நாங்க இருக்கிற இடம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வெளியில கிளம்பலான்னு பார்த்தா வந்து நல்ல மழை, செம்ம ட்ரிஸ்லிங்கா இருக்கு. சரி, அதனால வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு கிளம்பலான்னு பார்த்தா வந்து மணி ஆல்ரெடி 1:32 ஆகிடுச்சு. ஸோ இங்கே லன்ச் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் போவோம். இதான் இன்றைக்கான பிளான். ஸோ எங்கே போகிறோன்னு தெரியல. ஸோ இங்கே லோக்கலாக இருக்கிற ஃபால்ஸ் அந்த மாதிரி போவோம்னு நினைக்கிறேன். ஸோ பட் இந்த லொக்கேஷன் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து வால்பாறை வந்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டுக்கு வந்து பர்த் த விசிட் தான் நினைக்கிறேன். பிகாஸ் ஒரு ஃபேமிலியாக ஸ்டே பண்ணோம், நல்லாயிருக்கு. நாங்கள் அதுவும் 2 டென்ட் ஹவுஸ் எடுத்திருக்கோம். எங்களுக்கு பின்னாடி ஒரு டென்ட், இங்கே ஒரு டென்ட். ஸோ 2 டென்ட் ஹவுஸ் எடுத்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லெட்ஸ் சி, வெளியில் போயிட்டு நாங்கள் வந்து vlog கண்டினியூ பண்ணுறோம். பாய். அது வரைக்கும் பாய். நாங்கள் வந்து ஷோலையார் டேம் வந்திருக்கோம். ஸோ ரெசார்ட்ல வந்து இந்த டேம் நல்லா இருக்கும். டேய் இருங்கப்பா, நான் கேமரா ஆன் பண்ணிட்டேன். ஸோ ஷோலையார் டேம் வந்திருக்கோம். ஷோலையார் டேம் பார்க்கலான்னு பார்த்தா அது அவ்வளோ பெருசாக இருக்குது. கார்லேயே தான் பார்க்க முடியும் போல இருக்குது. இறங்கவே முடியல. நாங்கள் ஆஃப் சீசனில் வந்ததுனால ஒரு இடத்துக்கு போக முடியாமல் மழை பெஞ்சு கார் உள்ளேயே வந்து நாங்கள் வால்பாறையை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கோம். ஸோ இதான் எங்களோட இப்போ இருக்கிற நிலைமை. ஒருத்தன் தூங்கிட்டான், இன்னொருத்தன் தூங்குற மாதிரி வந்துட்டு பயங்கரமா வந்து தூங்குறவனையும் டிஸ்டர்ப் பண்ணிருக்கான். பட் கிளைமேட் வந்து சூப்பரா இருக்கு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் மழை பெஞ்சிட்டு இருந்தது, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபாகாக இருந்தது. ஸோ மோஸ்ட்டாக மழை பெய்யும்போது நம்ம அவ்வளோவா ஃபாக் பார்க்க முடியாது. பட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் செம ஃபாகோட நல்ல சில்லுன்னு, ஒரு சைடில் ஹெவி ரெயினோட வால்பாறை அன்றைக்கி நம்மளை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. ஆக்சுவலாக நாங்கள் வால்பாறையில் மழை பெய்யுன்றது முன்னாடியே பார்த்துட்டோம். பட் இந்த அளவுக்கு பெய்யும்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அங்கே போய் லேண்ட் ஆனோன்னா கவர்மெண்ட் ரெட் அலர்ட் வேறு கொடுத்துட்டாங்க. ஸோ அன்றைக்கி ஃபுல் டே ரெட் அலர்ட், நெக்ஸ்ட் டேவும் ரெட் அலர்ட் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து நம்ம ஷோலையார் டேமோட மேலே ஏரியா. இங்கே தான் ஆக்சுவலாக தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம். அந்த மழையோட சவுண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்குன்னு. பட் அதோடய நாங்கள் காரூர்லேருந்தே இந்த வியூலாம் ரசித்தோம். இப்போ நான் உங்களுக்காக சும்மா இறங்கி ஒரு வீடியோ எடுத்தேன். ஆனால் இந்த வியூலாம் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. ஈவன் தோ எங்களால் இறங்கி போய் அதை ரசிக்க முடியலனாலும் எங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக தான் இருந்தது இந்த வியூஸ்லாம். ஆக்சுவலாக மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால எங்கேயும் கடை எதுவுமே இல்லை. அதனால் நாங்கள் யாருமே எதுவுமே சாப்பிடல. கிட்ஸ்க்கே வந்து வெறும் ஸ்நாக்ஸ் தான் கொடுத்தோம். ஸோ அதனால நாங்கள் அப்படியே இங்கேருந்து கிளம்பி எங்கள் ரெசார்ட்கே போய் அங்கேயே நம்ம என்ஜாய் பண்ணிகிட்ருக்கலாம், அங்கேயே சாப்பிட்றலான்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். முக்குந்து ஆடு, முக்குந்து எப்படி விளையாடுவா கேரம் போர்டு பண்ணிக்காமி.
வாவ் ஃபென்டாஸ்டிக். இவன் ஸ்ட்ரைக்கராலே வச்சு தள்ளுறான். அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்க. செம. இப்போ சாத்விக் ஒரு காயின் கொடு. சாத்விக் நீ எப்படி விளையாடுவ? விளையாடி காமி. அவன் நீ எப்படி விளையாடுவ? விளையாடி காமி சாத்விக். இல்லையே, இவன் என்ன பண்ணுறான்னா இந்த காயினை வச்சுட்டு டைரெக்டாக அந்த ஹோல் உள்ளே போட்டுருவான். எப்படி போடுவ? போடு. அப்படி இல்லைடா, நீ முன்னாடி விளையாடினல்ல முக்கு. இப்படி வச்சு அவனே எடுத்துகிட்டு போய் இதில் போட்டுடுறான். அதுதான் சாத்விக்கோட கேம். ஹாய். ஹாய். சரியான மழை. சோலையார் டேம்லேருந்து நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். மழை ஒன்றும் விடலைங்க, பயங்கரமாக மழை பேஞ்சிட்டே இருக்குது. நாங்கள் ஒன்றும் எதுவுமே மத்தியானம் லஞ்ச் வேறு சாப்பிடல, அதனால மூஞ்சிலாம் டயர்ட் ஆகிடுச்சு. நாங்கள் அப்புறம் தங்கியிருந்த இடத்துலையே கேட்டிருக்கோம் எங்களுக்காக கொஞ்சம் ரைஸ் ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்கன்னு. அவங்களும் ஓகேன்னு இருக்காங்க. ரைஸு, தால் கிச்சடி, தால் தட்கா, அப்புறம் பிளெயின் ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து ஒரு காரமான பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்கப்புறம் ஒரு பாப்பட். இவ்வளோத்தையும் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து நாங்கள் அங்கேருந்து பண்ணி தரோன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த டைம் இப்போ ஈவினிங் 5 ஆகிடுச்சு. ஆல்ரெடி பசி பீக்கில் போயிடுச்சு எல்லாருக்கும். இந்த டைமுக்கு இதெல்லாம் பண்ணித்தரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். மணி ஆக்சுவலாக 5 மணி ஆகுது. ஆமாம். ஓகே, ஃபுட் ரெடின்னு சொல்லிட்டா முக்கும். கிட்ஸ்லாம் மட்டும் சாப்பிட்டாச்சு. பாவம் குழந்தைங்க இல்லையா, அவங்க பசி தாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணிட்டோம் முன்னாடி. அவங்க சாப்பிட்டு தான் வந்தாங்க எங்கள் கூட வெளியே. ஆமாம். ஓகே, போய் சாப்பிடலாம் முக்கும். கமான் வாங்க. இந்த பசியோடவே போய் பார்ப்போம். ரெடி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வா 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 வா. எல்லா முகங்களும் பயங்கர பசியோடு இருக்குது. அது தெளிவாக தெரியுது. கொஞ்சமாக கேர்டு வேணா வாங்கிக்கலாமா? கேர்டு ஒன்றும் செட் ஆகும். நாங்கள் எல்லோரும் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் மழை நிற்கவே இல்லைங்க, பயங்கர மழை தான் இன்னும். ஸோ அதனால் நாங்கள் தங்கியிருக்கிற இடம் வந்து பிரார் டீ எஸ்டேட்ஸ் வருது. இவங்களோட ஃபேமஸ் டீ இருக்குது இங்கே. ஸோ இந்த மழை பயங்கரமாக பெஞ்சிட்டே இருக்கிறதுனால நாங்கள் அப்படியே ஒரு டீ ஆர்டர் பண்ணிட்டோம். பிரியா, ஆஹா ஆஹா. இப்போ நாங்கள் வந்து முக்குந்துக்கும் சாத்விக்குக்கும் ஸ்பெஷலாக ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நைட் டின்னர்ன்றதுனால சிம்பிளாக ஒரு கார்லிக் அண்ட் பெப்பர் ரசம், அப்புறம் வந்து ஒயிட் ரைஸ் நினைக்கிறேன். இது எல்லாருக்குமான ஒயிட் ரைஸ் மொத்தமாக வச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம கேட்ட இது வெத்த குழம்பு. சின்ன வெங்காயம் போட்டு வெத்த குழம்பு கேட்டோம் ஸ்பெஷலாக. நாக்கு செத்து போயிடுச்சு எங்களுக்கு இங்கே வந்து, அதனால் அது. ஸோ இது வந்து எங்களுக்கு இன்னும் நான் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னது பிரிஞ்சாலா? பிரிஞ்சால் ஃப்ரை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. பொட்டேட்டோவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ காரமே இல்லாமல் ஒரு பொட்டேட்டோ பவுல் கேட்டோம். ஸோ லேசாக ஷாலோ ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அவ்வளோதான், முக்குந்துக்கும் சாத்விக்கும் ஊட்டிட்டு நாங்கள் சாப்பிட்ற வேண்டியதான். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த ரெட் அலர்ட் டே விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம இன்லாஸ் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.